Hi friends, welcome to Kitchen's Guru. வர டிசம்பர் 10ஆம் தேதி திருக்கார்த்திகை தீபம் வருது. அன்னைக்கு முருகனுக்கு விசேஷமான நாள். இன்னும் சிறப்பு என்னன்னா செவ்வாய்க்கிழமையில வருது. முருகனுக்கு தேனும் தினமாவும் கலந்து வச்சு படைச்ச ரொம்ப விசேஷமானது. அந்த தேனும் தினமாவும் வச்சு நம்ம இன்னைக்கு மாவிளக்கு செய்ய போறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்களை பார்க்கலாம் வாங்க. திணை அரிசி 1 டேபிள்ஸ்பூன் சுக்கு பொடி, 4 டேபிள்ஸ்பூன் நெய், 3/4 கப் வெல்லம், 1 டேபிள்ஸ்பூன் தேன், 1/4 டேபிள்ஸ்பூன் ஏலக்காய் பவுடர். நம்ம மாவுளக்குக்கு அரிசி எடுத்தாலும் தினை எடுத்தாலும் கப்பாலெல்லாம் அளக்கூடாது, படி வச்சு தான் அளக்கணும். அதுவும் உதிர்ற மாரி தான் அளக்கணும்னு சொல்லுவாங்க. இப்படி தான் அளக்கணும். 1 2 நீங்கள் 2 உலக்கு போட்டாலும் 3 போட்டாலும் 4 போட்டாலும் அப்புறமா ஒரு 1/4 உலக்கு போடணும்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. நான் அது மாதிரியே இன்றைக்கி கலந்துருக்கேன். இங்கே பாருங்கள், 2/4 உலக்கு தினை நான் எடுத்திருக்கேன். தினையை நல்லா அலசிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை நல்லா சுத்தமான துணியை போட்டு உணர்த்தி விடலாம். சுத்தமான காட்டன் துணியில் இந்த மாதிரி உணர்த்தி விட்டுருங்க. ஃபேன் போட வேணாம், ஃபேன் காற்றுல வந்து அளந்து போயிடும், ட்ரை ஆகிடும், காற்றுலே உணரட்டும். ஒரு தடவை கிண்டி விடுங்க, நல்லா உணர்ந்துடும். இங்கே பாருங்கள், தினை நல்லா உணர்ந்துருச்சு, கையில் தண்ணியே இல்லை. இப்போ மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம மாவு அரைச்சாச்சு. ரொம்ப பவுடராக இருக்கக்கூடாது, கொஞ்சம் குறைன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மாவை வந்து சலடை போட்டு சலிக்கக்கூடாது, நான் அப்படியே தான் வச்சுருக்கேன். சுக்கு பொடி, ஏலக்காய் பவுட்ரு, தேன், நெய், ஒரு சின்ன ஸ்பூனால் நான் 3 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் சேர்த்தாச்சு. நம்ம பிசைய அது வந்து கெட்டியாயிடும். வெல்லம் போட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். மாவுளுக்கு தண்ணி வந்து புது தண்ணியாக சேர்த்துக்கோங்க, நிறக்கூட தண்ணியாக சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா கல்லாட்டம் நல்லா வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் கை படப்பட தளரும், நம்ம அப்புறம் பொட்டு வச்சு ஏற்றலாம். இப்போ நம்ம மாவுளுக்கு ரெடி பண்ணிட்டோம். பொட்டு வச்சு நெய் ஊற்றி நம்ம இப்போ ஏற்றிடலாம். இந்த விரலால் குங்குமம் வச்சுக்கோங்க. நான் 5 இடத்துல வைக்கிறேன். நீங்கள் உங்கள் பழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க.
நான் எப்பயுமே 2 மாவுளுக்கு தான் போடுவேன். இந்த மாதிரி கொஞ்சம் வைப்பேன். எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது இந்த மாதிரி பிடிச்ச மாரி கொழுக்கிட்ட மாரி இப்படி. அதனால் நான் வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் பழக்கப்படி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ திருநூல் போட்டு நம்ம ஏற்றிடலாம். நம்ம இப்போ மாவிளக்கை ஏற்றிடலாம். அருமையான பாரம்பரிய தேனும் தினையும் கலந்து மாவுளுக்கு நம்ம முருகனுக்கு ஏற்றி வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.